ஹலோ விபோஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான நியூஸ் என்னென்னா, சினிமா திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நிறைய பேர் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் முக்கியமான இடத்த பிடிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிட்டு அதுக்கப்புறமா சினிமா திரையுலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தோன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இன்றைக்கி வரைக்குமே நல்ல நடிகர் நடிகைகளாக தங்களை நிலைநிறுத்திப்பாங்க. அந்த வரிசையில் பார்த்தோன்னா இப்போ வரைக்குமே தமிழ் சினிமாவோட முக்கியமான குழந்தை நட்சத்திரங்களாக அறிமுகமானவங்க நல்ல நடிகர் நடிகைகளாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. 1980 அறிமுகமான ஒரு முக்கியமான குழந்தை நட்சத்திரம் ஒருவர் அதுக்கப்புறமா சினிமா திரையுலகத்தை விட்டே பிரிஞ்சு போயிட்டார். ஒரு நல்ல காமெடினாக வருவார் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு அவர் நீண்ட நாட்களாக தமிழ் சினிமாவுக்குள்ளேயே வராமல் இருந்தார். இப்போது அவரை பற்றின முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய கவலைக்கிடமான நிலை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நிறைய பேர் இன்றைக்கி ரொம்பவே பல சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு யார் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ் சினிமாவில் அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறமா பிற்காலத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கே ஜோடியாகவும் நடித்தாங்க. இன்றைக்கி வரைக்குமே தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ மாஸ்டர் திரைப்படத்தில் சின்ன வயது விஜய் சேதுபதியாக நடிச்சிருந்த மாஸ்டர் மகேந்திரன் அவர்களில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்க சீரியல் நடிகை நீலிமா ராணி வரைக்குமே குழந்தை நட்சத்திரங்களாக இருந்து தான் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எஸ்டிஆர் அப்படின்னு அழைக்கப்படுற சிலம்பரசன் அவர்கள் கூட சின்ன வயசுலேயே ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தான் இன்றைக்கி இளம் நடிகர்களோட டாப் லிஸ்ட்டில் இருந்துட்டு வராரு. அப்படி இருக்கும்போது தான் தமிழ் சினிமாவில் 1980களில் காஜா ஷெரீப் அப்படிங்கிற ஒரு பையனை நம்ம யாராலையுமே மறக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நிறைய திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் இந்த பையன் வந்திருப்பார். ஒரு 12 வயது பையனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து சினிமாவில் ஏராளமான திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரஜினிகாந்தோடைய நிறைய திரைப்படங்களில் சின்ன வயது ரஜினிகாந்தாக இவரை தான் நடிக்க வச்சுருப்பாங்க. அதே மாதிரியே ரஜினிகாந்தோட ஸ்டைல், ஹேர் ஸ்டைல் எல்லாமே வச்சுருப்பார். இன்னும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த 7 நாட்கள் அப்படிங்கிற பாக்யராஜ் அவர்களுடைய திரைப்படத்தில் படம் முழுக்கவே வந்திருப்பார். தமிழ் சினிமாவோட பிரபலமான நடிகர் மற்றும் இயக்குனருமான கே பாக்யராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் அந்த 7 நாட்கள். அதில் அவர் ஒரு இசையமைப்பாளராக வந்திருப்பார். அவர் கூடவே டோலக் வாசிக்கிற பையனாக இந்த காஜா ஷெரீப் அவர்கள் படம் முழுக்கவே வந்திருப்பார். ரொம்பவே திறமையான ஒரு நடிகர். அதுக்கப்புறமா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இயக்குனர் இமயம் கே பாலச்சந்தர் அவர்கள் இந்த காஜா ஷெரீஃபோட நடிப்பை பார்த்துட்டு அடுத்த ரஜினிகாந்த் அப்படின்னே சொல்லியிருந்திருக்காரு. அந்தளவுக்கு ரொம்பவே சிறப்பான நடிகர் தான் இந்த பையன். 1980களின் இறுதிகள் வரைக்குமே நிறைய திரைப்படங்கள் நடிச்சுட்டு திடீர்னு தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறமா எங்கே போனார், என்ன ஆனார் அப்படின்னு தெரியும் போது தான் ஒரு சில சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் அவ்வப்போது வந்து ஒரு சில கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. இப்போது ரொம்பவே வயதானவராக மாறி அது மட்டும் இல்லாமல் சினிமா வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே கஷ்டத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. சினிமா நடிகர் நடிகைகளை வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலங்களுக்கோ அழைச்சிட்டு போய் அவங்கள வச்சு நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மூலமாக வர்ற பணத்தில் தான் இவர் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி ரொம்பவே கவலைக்கிடமான நிலைக்கு தள்ளப்பட்ட காஜா ஷெரீப் அவர்களை பற்றின ஒரு சில விஷயங்கள் சமீபத்தில் தான் இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாச்சு. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தில் மூழ்கியிருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், இந்த நியூஸ் பற்றின உங்களது கருத்துக்களையும் மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.